வெல்கம் டு போனஸ் கிச்சன். வாங்க நம்ம இன்னைக்கு கீரை சீரிஸ் வகையில தூதுவளை கீரையை பத்தி பார்ப்போம். தூதுவளை கீரைங்கிறது இந்த மாதிரி இருக்குங்க. இந்த கீரையிலேயே பார்த்தீங்கன்னா முள்ளா இருக்கும், காம்புலையும் முள்ளா இருக்கும், கீரையிலையும் முள்ளா இருக்கும். அதனால இந்த ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இந்த தூதுவளை கீரையை இந்த மாதிரி தான் இருக்கும் தூதுவளை கீரை. இந்த தூதுவளை கீரை வந்து மூலிகை வகையை சார்ந்தது. இதுல நிறைய மருத்துவ குணம் இருக்கு. இந்த கீரை வந்து மழை காலத்துல, குளிர் காலத்துல நம்ம குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி அடிக்கடி சளி, இருமல், ஜுரம் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். அந்த டைம்ல இந்த கீரையை சாப்பிட்டோம்னா சளி, இருமல், ஜுரம் எல்லாம் சரியாயிடும். அதே போல இந்த ஈஸ்னோஃபிலியா, ஆஸ்துமா, சளி பிரச்சனை அடிக்கடி வர்றது, இந்த மாதிரி சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்க எல்லாம் அடிக்கடி இந்த கீரையை ரெகுலரா எடுத்துக்கலாம். வச்சு ஒரு ரசம் எப்படி செய்யுது அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் இங்கே எடுத்து வச்சிருக்கேன். என்னன்னு முதல்ல பார்ப்போம். அதுக்கு தேவை முதல்ல தூதுவளை கீரை. இது வந்து இப்படி ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரையை வந்து எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு நெல்லிக்காசு அளவுக்கு புளி ஊற போட்டு புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள்தூள், உப்பு, பெருங்காயம், எண்ணெய், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு தக்காளி, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் அரைக்கிறதுக்கு வந்து 2 ஸ்பூன் தனியா, ஒரு வரமிளகா, 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 பல்லு பூண்டு. அவ்வளோதான் எனக்கு தேவையான பொருள். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கணும். அப்புறம் இந்த பொருள் எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். தனியா, மிளகா, மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் போட்டு சும்மா கரகரப்பாக நம்ம பொடி பண்ணிக்கலாம். வந்து கரகரப்பாக இதை பிடிச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம ரசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துடுறேன். கடுகு வெடிக்கட்டும். கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா வெடிச்சிச்சு. கொஞ்சம் பெருங்காயம் தளிச்சிக்கலாம். இதுலேயே ஒரு பச்சை மிளகா போடுறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, தக்காளியும் அதில் சேர்த்துக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம அதை வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம அந்த புளி தண்ணியை சேர்த்துடலாம். இதில் மஞ்சள்தூள், உப்பு, அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட வேண்டியதுதான். இப்போது இது மழை காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் நமக்கு அடிக்கடி சளி, ஜுரம், இருமல் அந்த மாதிரி பிரச்சனை வரும், பெரியவங்களுக்கோ சின்னவங்களுக்கோ. அந்த டைமில் இந்த கீரையில் ரசம் வச்சோ இல்லை சூப் வச்சோ நீங்கள் குடிச்சிங்கன்னா சளி, இருமல், ஜுரம்லாம் சரியாயிடும். இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். பாருங்க, ரசம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரசத்தை வந்து நம்ம பொங்க விடக்கூடாது. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம ரசத்தை இறக்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்க, மூலிகை கீரையான தூதுவளை கீரை வச்சு 10 நிமிஷத்தில் நம்ம ஒரு ரசம் செஞ்சாச்சு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.